லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ரெகுலராக நல்ல குவாலிட்டியான மாடுகளோட விற்பனை பதிவை தான் பதிவிட்டுட்டு வரோம். அப்படி நம்ம சேனலில் இன்றைக்கி பார்த்தோம்னா வாழப்பாடியிலேருந்து சத்யகுமார் என்பவர்கிட்ட இருந்து பார்த்தோம்னா 5 குவாலிட்டியான ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. மாடுகளோட டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க மாடுகளோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். தற்போதைக்கு நம்ம விற்பனையாளர்கிட்ட பார்த்தோம்னா 5 ஜெர்சி மாடுகள் இருக்குது. 5 ஜெர்சி மாடுகளுமே மாடுகள் 12 லிட்டரில் இருந்து 23 லிட்டர் கறவை திறன் வரைக்கும் மாடுகள் விற்பனைக்கு இருக்கிறதா சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல குவாலிட்டியாக முக லட்சணத்தோட நல்ல கலரில் இருக்கக்கூடிய மாடுகள். ஒவ்வொரு மாடுக்கும் பார்த்தோம்னா பாலில் ஃபேட்டஸ்னஃப் கண்டென்ட்டும் பார்த்தோம்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். எல்லா மாடுகளுமே நல்ல இளம் மாடுகளாக தான் இருக்குது. 2ஆம் ஈத்து 3ஆம் ஈத்து தலை ஈத்து அப்படின்ற ரேஞ்சில் தான் பார்த்தோம்னா மாடுகள் எல்லாமே விற்பனைக்கு வந்திருக்கு. மாடுகளில் எதுலேயுமே குவாலிட்டியில் குறை சொல்ல முடியாது. நல்ல உடல் வளத்துலேயும் மடி வளத்துலேயும் காம்பு வளத்துலேயும் தான் மாடுகள் நாங்கள் எல்லாருக்கும் டெலிவரி பண்ணிக்கிட்டு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய எல்லா மாடுகளுமே பார்த்தோம்னா தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. நம்மக்கிட்ட எப்பயுமே சுழி சுத்தமான மாடுகள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா 4 பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து மாடு. இன்னைக்கு காலையில் தான் காலை கன்று போட்டிருக்கு. சீம்பால் 6 லிட்டர் கொடுத்ததா சொல்லி விற்பனையாளர் சொல்கிறாங்க. நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பாலில் ஃபேட்டஸ்னஃப் கண்டென்ட்டோட கறக்கக்கூடிய மாடு, வெள்ளை கும்பில் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாடு தலையீத்துக்கு 12 லிட்டரில் இருந்து 15 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் தாராளமாக கொடுத்துடும். 4 பல் தான் மாடு போட்டிருக்குன்னு சொல்லி விற்பனையாளர் சொல்கிறாங்க. இந்த மாடும் சுழி சுத்தமான மாடு தான். நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. மாட்டோட உடல் வளத்தை பாருங்கள், நல்ல நகன்னு வச்சுருக்காங்க உடல் வளமெல்லாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் 65,000 சொல்கிறாங்க. 65,000 ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரித்து தரலாம். இந்த மாட்டுக்கு இது ரொம்பவும் கம்மியான விலைன்னே சொல்லலாங்க. தலையீத்து மாடு, 4 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு. இந்த தலையீத்துக்கு 12 to 15 லிட்டர் கறவை திறன் வரும். அடுத்த கண்ணுக்கும் அதிக கறவை திறன் எடுத்து கொடுக்கும். அடுத்த கண்ணுக்கு கறந்துட்டு கொடுத்தாலும் லாபத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை கேட்டு அனுசரித்து வாங்கிக்கோங்க. வாங்க 2ஆவதாக விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய ஜெர்சி மாட்டை பற்றி பார்த்து நம்ம இப்போ 2ஆவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாடு பார்த்தோம்னா 3ஆம் ஈத்து ஜெர்சி மாடு, கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்காரர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. 2ஆம் ஈத்துக்கு இந்த மாடு 23 லிட்டர் கறவை கொடுத்ததாகவும், இந்த 3ஆம் ஈத்துக்கும் 20லிருந்து 23 லிட்டர் கறவை திறன் தாராளமாக கொடுத்துடும். மடி வளம் காம்பு வளம்னு சொல்லி எதுலேயுமே குறை சொல்ல முடியாது. நல்ல உடசலான மாடு. உடசலான மாடுனாலே அதிகமான கறவை திறன் எடுக்குங்க. அதே மாதிரி தான் நம்ம விற்பனையாளர் சொல்கிறாங்க. இந்த மாட்டுக்கிட்ட இருந்து 20லிருந்து 23 லிட்டர் கறவை திறன் போன கண்ணுக்கே கறந்துட்டாங்க. அதே கறவைத்திறன் இந்த கண்ணுக்கும் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்கிறாங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, சுழி சுத்தமான மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் 71,500 சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரித்து தரலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. வாங்க அடுத்த மாட்டோட விற்பனை பதிவை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ 3ஆவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா 2ஆம் ஈத்து மாடு, கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்காரர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. 15 லிட்டர் கறவை திறன் தாராளமாக எடுத்து கொடுத்துடும். நல்ல ஜெர்சி மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்கிறாங்க. சுழி சுத்தமான மாடு தான். இந்த மாடும் குழந்தைங்கள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு காலணைக்க தேவையில்லை. 9 மாத சினையாக இருக்கிறதாகவும், இன்னொரு 10 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். 10 நாள் டைம் எடுத்தாலும் நல்லா மடி எடுத்து தான் கண்ணு போடும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. ஒரு 5 மாடுகளோட டீட்டெயில்ஸை பற்றி சொல்கிறதுனால எல்லா மாடுகளோட டீட்டெயில்ஸையும் நம்மளால் தெளிவாக சொல்ல முடியல. இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாட்டை பார்த்தோம்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விற்பனையாளரை கான்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு மாட்டை வாங்கிக்கங்க. 2ஆம் ஈத்து மாடு, கடைப்பல் முளைப்பு, 15 லிட்டர் கறவை திறன் கொடுக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. 61,500 விலை சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரித்து தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாடு வேணும்னாலும் கால் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்த மாட்டோட விற்பனை பதிவு பற்றி 4ஆவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாடும் ஒரு ஜெர்சி மாடு தான். 2ஆம் ஈத்து மாடு, கடைப்பல் போட்டிருக்கதா சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஈத்துக்கு 17 to 20 லிட்டர் கறவை திறன் கொடுக்கும். பாலில் நல்ல ஃபேட்டஸ்னஃப் கண்டென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல உடம்பு கனமாக இருக்கக்கூடிய மாடு. வீடியோவில் பார்த்தோம்னா தெளிவாக தெரிலனாலும் வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லியோ இல்லை வீடியோ கால் பண்ணி பேசி கூட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு 9 மாத சினையாக இருக்குது. கன்று ஈன்றதுக்கு இன்னும் 1 வார காலம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர்
விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. இந்த மாடுகள் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசி விலையை கேட்டு அனுசரித்து வாங்கிக்கோங்க. எல்லா மாடுமே நல்ல குவாலிட்டியான மாடுகளாக தான் இருக்குது. சேலத்தில் இருக்கவங்க வாழப்பாடியில் இருக்கவங்களா இருந்துச்சுன்னா நேரில் போய் ஒரு எட்டு பார்த்து கூட மாடை வந்து வாங்கிக்கோங்க. இல்லை ரொம்ப லாங்கில் இருக்கும், மாடு வந்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு ரூ. 1000 2000 வந்து வாடகை சேர்த்து போகிறத பற்றி பார்க்க வேணாம். நல்ல மாடுகளாக இருக்குது, மாட்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம பார்த்த எல்லா மாடுகளுமே வந்து ஒரே இடத்துல இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே நல்ல குவாலிட்டியான மாடுகள். கறவை திறன்லையோ மாட்டிலையோ வந்து எந்த ஒரு குறையுமே இருக்காது. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி மாடு வாங்கிக்கிறதுனால வாங்கிக்கட்டும். இல்லை அட்வான்ஸ் போட்டாங்கன்னா கொண்டு போய் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு கூட மாடை வந்து மீதி அமௌண்ட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்கிறாங்க. குவாலிட்டியில் எந்த ஒரு குறையும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே மாடு வந்து நீட்டில், உயரத்தில், கனத்தில், மடி வளத்தில், காம்பு வளத்தில் எதுலேயுமே வந்து குறை இருக்காது. சொல்லியிருக்கக்கூடிய கறவை திறனுக்கும் வந்து கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய மாட்டை நேரில் போய் பார்த்தோ இல்லை ஆன்லைன்லேயே வந்து கால் பண்ணி பேசியோ வாங்கிக்கோங்க. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம சேனலை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.